ஒரு அடர்ந்த பசுமையான காடின் நடுவில் ஒரு அழகான பழங்குடி கிராமம் இருந்தது. அங்கே மக்கள் இயற்கையோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மழை முடிந்ததும் அவங்க பெரிய திருவிழா நடத்துவாங்க. அந்த நாளில் பெண்கள் மலர் மாலை கட்டி, ஆண்கள் தப்பாட்டம் அடித்து, குழந்தைகள் வீடுகளை அலங்கரிப்பார்கள். திருவிழா நாள் வந்ததும் ஆண்கள் மேளதா இசை வாசித்தனர். பெண்களும் குழந்தைகளும் ஆடினர். குழந்தைகள் மகிழ்ந்து விளையாடினர். காடு முழுவதும் சந்தோஷ குரல் ஒலித்தது. அவங்க காட்டுக்கோவிலில் உள்ள பெரிய சிலையை மலர்களால் அலங்கரித்து விளக்குகள் ஏற்றி பிரார்த்தனை செய்தனர். கோவிலுக்கு வந்த யானைகளுக்கு மக்கள் மலர் அலங்கரித்து வாழைப்பழம், கரும்பு கொடுத்தனர். ஒரு குட்டி யானை குழந்தைகளோடு சேர்ந்து விளையாடி எல்லோரையும் சிரிக்க வைத்தது. மாலை நேரத்தில் அனைவரும் சேர்ந்து வாழை இலையில் சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மக்கள் அனைவரும் சேர்ந்து போட்டிகள், பந்தயங்களை நடத்தினர். குழந்தைகளின் சிரிப்பு காடு முழுவதும் ஒலித்தது. மக்கள் மேல தாளத்துடன் போட்டிகள், பந்தயங்களை நடத்தினர். குழந்தைகளும் அப்போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினர். அவ்வாறு காடோடும் இயற்கையோடும் வாழ்ந்த மக்கள் சந்தோஷமாக இருந்தனர். மக்களே, நினைவில் கொள்வோம், காடு வளர்ந்தால் நாடும் செழிக்கும். மரம் வளர்ப்போம், காடுகளை காப்போம்.